அண்ணன் தங்கை பாசத்தை நமக்கு எடுத்து சொல்லும் பாடல்தான் மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல. அண்ணன் தங்கை உறவிற்கு இலக்கணமான படம் பாசமலர் என்றால் அந்த உறவின் மேன்மையை இனிமையும் சோகமும் கலந்து இதயத்தில் எழுதிய தாலாட்டுப் பாடல் இது. தங்கள் உறவுகளின் பெருமையை ஒருபுறம் அண்ணனும் மறுபுறம் தங்கையும் தங்கள் குழந்தைகளுக்கு தாலாட்டுப் பாடல் வழியே சொல்கின்றனர். இப்பாடலுக்கு சோகமும் அன்பும் பாசமும் இழைந்த ஒரு தாலாட்டு இசையினை மெல்லிசை மன்னர்கள் பாடல் முழுவதும் இழையோட விட்டிருப்பார்கள். இப்பாடலில் ஆனந்த பைரவி ராகத்தின் சாயல் தெரியுமாம். நடிப்பில் நடிகர் திலகமும் நடிகையர் திலகமும் முத்திரை பதிக்க, குரலில் பாவத்தையும் உணர்ச்சிகளையும் வடித்து நம்மையும் அறியாமல் கண்களில் நீர் துளிர்க்க வைப்பார்கள் பாடிய இருவரும். அரும்பு மலர்வதையும் பொழுது புலர்வதையும் குழந்தை பருவத்தோடு ஒப்பிடும் கவிஞரின் உன்னத கற்பனையை என்ன சொல்ல. நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளம் தென்றலே, வளர் பொதிகை மலை தோன்றி மதுரை நகர் கண்டு பொழிந்த தமிழ் மன்றமே. காலை தென்றல் நதியோடு விளையாடி களைந்த தன் கூந்தலை பின்னர் கொடிகளை சீப்பாக கொண்டு சரி செய்கிறதாம். காலை தென்றல் நதியோடு விளையாடி களைந்த தன் கூந்தலை பின்னர் கொடிகளை சீப்பாக கொண்டு சரி செய்கிறதாம். தமிழ்மொழி பொதிகை மலையில் அகத்திய முனிவரிடம் பிறந்து பின்னர் சங்கம் வைத்த மதுரையால் வளர்ந்ததாம். ஒவ்வொரு வார்த்தைகளையும் தேர்ந்து எடுத்து கோர்த்திருப்பார் கவியரசு. அந்த பாடல் வரிகளை இப்பொழுது கேட்போம் நாம். மலர்ந்து மலராத பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே, வந்து விடிந்தும் விடியாத காலை பொழுதாக விளைந்த கலை அன்னமே. நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளம் தென்றலே, வளர் பொதிகை மலை தோன்றி மதுரை நகர் கண்டு பொலிந்த தமிழ் மன்றமே. மலர்ந்து மலராத பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே, வந்து விடிந்தும் விடியாத காலை பொழுதாக விளைந்த கலை அன்னமே. நதியில் விளையாடி கொடியின் தலை சீவி நடந்த இளந்தென்றலே, வளர் பொதிகை மலை தோன்றி மதுரை நகர் கண்டு பொலிந்த தமிழ் மன்றமே. யானை படை கொண்டு சேனை பல வென்று ஆளப் பிறந்தாயடா, புவி ஆளப் பிறந்தாயடா. அத்தை மகளை மனம் கொண்டு இளமை வழி கண்டு வாழப் பிறந்தாயடா, வாழப் பிறந்தாயடா. அத்தை மகளை மனம் கொண்டு இளமை வழி கண்டு, அத்தை மகளை மனம் கொண்டு இளமை வழி கண்டு வாழ
வாழப் பிறந்தாயடா. தங்கத்தில் கைக்கடிகாரம், வைரத்தில் மணிமாலை, இவைகளை அச்சார சீதனமாக கொடுத்து மகனுக்கு தங்கை மகளை பெண்கெட்டு வருவாராம். தங்கை மகளை மகனுக்கு மணம் முடிக்க இந்த உலகத்தையே விலை பேசிடுவாராம். மாமன் தங்கை மகளான மங்கை உனக்காக உலகை விலை பேசுவார். சுசிலம்மாவின் குரலின் விம்மல் நம் இதயத்தை பிசையும் சக்தி கொண்டவை. கவியரசு கதை, வசனம், பாடல்கள் எழுதி படப்பிடிப்பு தொடங்கிய சில நாட்களிலேயே நின்று போன ஒரு படத்தில் வாய் பேச முடியாத தன் அக்காளுக்கு ஆறுதலாக தங்கை பாடுவதாக ஒரு பாடல். மண்ணில் கிடந்தாடும் மடியில் இருந்தாடும் பொன்னின் நிறம் மாறுமோ என்று இந்த பாடலுக்கு பல்லவியை எழுதி வைத்திருந்தாராம். பின்னாளில் பாசமலர் படத்திற்கு அதே டியூனுக்கு வார்த்தைகளை மாற்றி எழுதி தந்தாராம். இது திரு அண்ணாதுரை கண்ணதாசன் ஒரு மின் இதழில் எழுதிய தகவல். பாடல் வரிகளை கேட்போம் தொடர்ந்து. மகளான மங்கை உனக்காக, மாமன் தங்கை மகளான மங்கை உனக்காக உலகை விலை பேசுவார். நதியில் விளையாடி கொடியின் தலை சீவி நடந்த இளந்தென்றலே, வளர்பொதிகை மலை தோன்றி மதுரை நகர் கண்டு பொலிந்த தமிழ் மன்றமே. சிறகில் என்னை மூடி அருமை மகள் போல வளர்த்த கதை சொல்லவா, கனவில் நினையாத காலம் இடைவந்து பிரித்த கதை சொல்லவா, கண்ணில் மணி போல மணியின் நிழல் போல கலந்து பிறந்தோமடா, இந்த மண்ணும் கடல் வானும் மறைந்து முடிந்தாலும் மறக்க முடியாதடா, உறவை பிரிக்க முடியாதடா. சிறகில் என்னை மூடி அருமை மகள் போல வளர்த்த கதை சொல்லவா, கனவில் நினையாத காலம் இடைவந்து பிரித்த கதை சொல்லவா, கண்ணில் மணி போல மணியின் நிழல் போல கலந்து பிறந்தோமடா, இந்த மண்ணும் கடல் வானும் மறைந்து முடிந்தாலும் மறக்க முடியாதடா, உறவை பிரிக்க முடியாதடா. அண்ணன் தங்கை பாசத்தை சொல்வதற்கு இனி ஒரு பாடல், இப்படி ஒரு பாடல் வருமா என்று நாம் சொல்லவே முடியாது. இப்படி ஒரு பாடல் அண்ணன் தங்கை பாசத்தை எக்காலத்திலும் கேட்கும்போது கண்ணீர் தன்னை அறியாமல் கண்ணிலிருந்து கண்ணீர் வந்துவிடும். மறக்க முடியாத பாடல், தொடர்ந்து கேட்போம். அருமை மகள் போல வளர்த்த கதை சொல்லவா,
கதை சொல்லவா? கண்ணில் மணி போல மணியின் நிழல் போல கலந்து பிறந்தோமடா. இந்த மண்ணும் கடல்வானும் மறைந்து முடிந்தாலும் மறக்க முடியாதடா. உறவை பிரிக்க முடியாதடா.